squares of natural numbers adalan theriyum. So what is sum of natural numbers? Oh, 1 plus the formula. So sigma n is sum of natural numbers. So it is 1 plus 2 up to n, it is n into so for squares of natural numbers. N into by 6. Okay, and for cubes. So this is whole square. Say for cubes of natural numbers, it is given as 3, 25. So or set of n numbers cube add pannana 385 25 varudhu. So what will be sum of the numbers for a set of numbers cube panni add panna 385 25 varudhu. Adhe numbers add pannana enna varum? Square root of this. Ena the relation idhaan. So sum of natural numbers vandu n into n plus 1 by 2. And the numbers are cube pannana and the same formula vandu square panna varum. So for this you take square root, you get the answer. 380 38025. So what will be square root for this? So idhukku square root edutha natural numbers vandrum. Square roots adala sonna illa. So what will be square root for? So 25 ana 5. So 380 product of in the rendu consecutive numbers pathinga na you will get these two terms. Ilena 380 la endha square number irukku? 19. So 19 into 20 vandu namakku 380 varum. So inga zero irukadanaala 10 pakkathula numbers ah zero pakkathula iruka numbers dhaan varum. So 10 into 19 9 varadhu. So 19 into 2 38 into 2 380. So 195 is the answer. Okay, so for cubes ku kuduthe sum of the natural numbers ketanga na take square root, you get the answer. Okay, and sum of even numbers so n terms. So natural numbers la up to n terms rendume same ah irukum. Inga even numbers na n terms. So idhukku formula vandu inda 2 la common ah eduthitona so you get 1 plus 2 plus 3 so until n. Okay, so inda 1 2 3 ku summation formula na n into n plus 1 by 2. Inga oru 2 irukku. So for even numbers vandu number of terms into n plus 1 will give you the sum n into n plus 1. Okay, so for odd number squares odd number odia sum number of terms square n square. So this will be the answer. So number of terms square panana you get sum of odd numbers. If suppose odd numbers up to n kuduthirundanga na 1 plus 3 plus 5 up to n. So number of terms inga vandu 10 terms inga or inga 11 terms inga up to 11. So and the term kuduthirundanga na then it is
So nth term kuduta odd numbers la n plus 1 by 2 the whole square, number of terms kuduta it is n square. So even squares ku ena formula, so normal square ku ena irko adoda or 4 additional la vandrom. So even numbers square, even squares add pannona up to n terms, so it is n into n plus 1 by 2, n into n plus 1 inga additional la into or 4 vandrom. So inga when you are taking this 2 square common in the natural number square vandrom and the 2 square vandu into 4. So idha simplify pannitena 2 by 3 varum appo adha nama nyabam vechikkom. So square of natural numbers into 4 pannale even nudiya squares ku kadachum. Okay, question? So till you get the material, I'll ask you one question. So suppose there is a shopkeeper, and the shopkeeper kaila kaasa la onnala or pen drive one irukku, and the pen drive cost vandu 200 rupees. Okay, actually in the question and the question paper la irukku, so adha ipo or story mari adu pannidalam, adukapram we'll continue. So in the shopkeeper கையில வந்துட்டு ஒரு pen drive இருக்கு, cost is 200 rupees. So அவன் வாங்கினதே 200 rupees தான். So ஒரு கஸ்டமர் வந்து அது வாங்குறாங்க. So வாங்குறப்ப he gives the pen drive at the same price. இது gain loss எதுவுமே இல்லை. So same price கே கொடுத்துறாங்க. அப்போ அந்த கஸ்டமர் வந்துட்டு 1000 rupees நோட் கொடுக்குறாங்க ஷாப்கீப்பருக்கு. So ஷாப்கீப்பர் சேஞ்ச் கொடுக்கணும்ல. ஸோ சேஞ்ச் ஒன்றும் இல்லை, அதனால் பக்கத்து ஷாப்பில் இருந்துட்டு போய் சேஞ்ச் வாங்கிட்டு வராங்க 1000 ருபீஸ்க்கு. ஸோ இந்த நோட்டை வந்து பக்கத்து ஷாப் கீப்பர்கிட்ட கொடுத்துட்டு 1000 ருபீஸ்க்கு சேஞ்ச் 100 ருபீஸ் வாங்கிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அந்த கஸ்டமர்கிட்ட ஷாப் கீப்பர் எவ்வளோ கொடுப்பாங்க, 800 ருபீஸ் கொடுத்துட்டு. ஸோ இந்த 200 ருபீஸ் அவங்க எடுத்துக்காங்க, பிகாஸ் இந்த பென் ட்ரைவ் வாங்கியிருக்காங்க இல்லையா 200 ருபீஸ்க்கு. ஸோ கொஞ்ச நேரம் பொறுத்து அந்த ஷாப் பக்கத்து ஷாப்கீப்பர் சொல்கிறாங்க அந்த 1000 ருபீஸ் வந்துட்டு ஃபேக் நோட்டு சொல்லிட்டு. அப்போ இந்த ஷாப்கீப்பருக்கு எவ்வளோ லாஸ்? இந்த ஷாப் அந்த பக்கத்து ஷாப்கீப்பர் வந்துட்டு அந்த நோட்டு வந்து ஃபேக்கு சொல்லியாச்சு. ஸோ இவன் வந்துட்டு 1000 ருபீஸ் அவங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா ஷாப்கீப்பர், பக்கத்து ஷாப்கீப்பருக்கும் இந்த கஸ்டமர். ஸோ அந்த ஃபேக் நோட்டும் இவன்கிட்ட இருக்கு, இவன் ஒரு 1000 ருபீஸ் கொடுத்துட்டான். ஸோ அப்போ இல்லை எனக்கு எனக்கு ஆன்சர் தெரியாது, நீங்க தான் சொன்னா. சோ இந்த
answer vandha ena answer vandha 1000 so and the shopkeeper loss vandha 1000 la பக்கத்து கடைக்காரன் வந்துட்டு அந்த நோட்டை கொடுத்து 1000 ருபீஸ் இவங்க கிட்ட வாங்கிக்கிறாங்க இல்லையா சோ 1000 ருபீஸ் தான் லாஸ் அத கடை பக்கத்து கடைக்காரன் கொடுத்த காசு தானே இவந்த கடையாது இல்ல ப்ராஃபிட் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அதான் எப்பமே அக்கவுண்டிங் ஈக்குவேஷன் வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் சேமா இருக்கும் சோ இந்த இவனுக்கு எவ்வளவு லாஸ் அண்ட் பார்த்தா கொஞ்சம் கன்ஃபியூஷன் தான் வரும் சோ இந்த கஸ்டமருக்கு எவ்வளவு லாபம் இருக்கும் 800 ரூபீஸ் கிடைக்குது 1000 ரூபீஸ் ஃபேக் நோட் சோ அவங்களுக்கு அது போயிடு ஹி இஸ் கெட்டிங் 800 ஒரு பென் டிரைவ் ஒரு 200 க்கு கிடைக்குது சோ 1000 ரூபீஸ் லாபமா அப்ப இவனுக்கு 1000 ரூபீஸ் லாஸ் ஓகேவா இல்லையே யாருக்கு அவனுக்கு 200 வந்துச்சுல அந்த பென் டிரைவ் 200 வந்துடுச்சுல சார் இப்போ அவன் 200 செலவு பண்ணி பென் டிரைவ் வாங்குறான் அதை நோ லாஸ் கெயின்க்கு வித்துறான் இந்த 1000 ருபீஸ் வாங்கிட்டு இவன் 200 எடுத்துட்டு 800 கொடுத்துறான் ஸோ இவன் செலவு பண்ண 200 கிடச்சிடுச்சு ஸோ நோ லாஸ் கெயினில் மறுபடியும் நில் பேலன்ஸில் இருக்கான் இப்போ அந்த ஷாப்கீப்பர் வந்துட்டு 1000 ஃபேக் ஆனால் இவன் இவன் கையிலேருந்து ஒரு 1000 கொடுக்கணும் அந்த 1000 தான் லாஸ் ஓகே So we'll discuss the questions in that one by one. பக்கத்து கடையில ஃபேக் நோட் கொடுத்துறாங்க அவன் 1000 ரூபீஸ் கொடுத்துறான் அவனுக்கு திருப்பி கொடுத்துறாங்க இல்லையா 1000 ரூபீஸ் அவன் வந்துட்டு ஃபேக் நோட் சொன்னால் அவனுக்கும் இந்த டீலுக்கும் சம்மந்தம் இல்லை ஸோ ஹீ ஹாஸ் டு கிவ் 1000 பேக் அந்த ஃபேக் நோட்டுக்கு பதில் அவனுக்கு 1000 இவன் கையிலேருந்து கொடுக்குறான் அவ்வளோதான் 1000 தான் லாஸ் அது வந்துட்டு அவன் இது சேஞ்ச் கொடுக்குறான்ல அந்த பக்கத்து கடைக்காரன் கொடுத்த காசை தான் இவன் கொடுத்துருக்கான் இல்லையா ஸோ அதனால் அது இவன் கையிலேருந்து போல ஸோ இந்த மாதிரி வச்சுக்கலாம் அவன் கையில் வந்துட்டு காசே இல்லை அவன் 200 பாரோ பண்ணிவிட்டு ஒரு பென் டிரைவ் வாங்குறான் ஸோ 200 பாரோ பண்ணிவிட்டு ஒரு பென் டிரைவ் வாங்குறான் இந்த கஸ்டமர்கிட்ட நோ லாஸ் கெயினில் விற்றுறான் ஸோ இந்த 1000 ருபீஸை பக்கத்து இப்போ இவன்கிட்ட ஒன்றுமே இல்லை நோ லாஸ் ஆர் கெயினில் தான் இருக்கான் இப்போ இந்த 200 கடன் வாங்கி வாங்கியிருக்கான் ஸோ பக்கத்து கடைக்காரன் வந்துட்டு 1000 ருபீஸ் சேஞ்ச் கொடுத்த உடனே இவன் வந்து 200 அந்த பென் டிரைவுக்கு செலவு பண்ண காசை எடுத்துகிட்டு 800 கொடுத்துறான் அந்த 200 ரிட்டர்ன் பண்ணிட்டான் இப்போ நோ லாஸ் ஆர் கெயினில் கையில் நில் பேலன்ஸ் இருக்குது ஸோ அவன் வந்து ஃபேக் நோட்டை சொல்கிறப்போ அவன் கையில் இருந்து 1000 கொடுக்கணும் ஸோ அந்த 1000 ருபீஸ் மாத்திரம்தான் லாஸில் வரும் அந்த ஷாப்கீப்பருக்கும் 1000 கொடுத்தாச்சு ஸோ அந்த ஃபேக் நோட் வந்துட்டு இவன் இப்போ நோ லாஸ் ஆர் கெயினில் இருக்கிறப்ப இவன் கையிலேருந்து ஒரு 1000 போகுது அது மாத்திரம்தான் வந்து லாஸில் வரும் ஸோ புரிஞ்சுதா ஆக்சுவலாக 2000 லாஸ் மாதிரி இருக்கும் என்ன கிடையாது கொஸ்டின் பேப்பர்ஸ் இல்லையா இன்னும் இல்லையா இவங்களுக்கெல்லாம் வருதா நான் தான் இந்த டிராஃபிக்லேயே மாட்டிட்டேன் 9:30 கிளம்பி அந்த கிளாஸ்லேருந்து கோயம்பேட்லேயே 1/2 hour ஆகிடுச்சு இங்கே வந்துட்டு இந்த முனையில் வந்துட்டு ஃபுல் ஜாம் நாலு பக்கம் வண்டி பிளாக் ஆகிடுச்சு ஆ ஏதோ எஃப்எம்ல சொல்லிட்டு தான் இருந்தான் ஏன்னோ சரி யூஸ்வலாக அது பிளாக் பண்ணுவாங்கல்ல இது பஸ்ஸில் ஃப்ளைஓவர் டிராஃபிக் அது சரி நம்ம இப்படி தானே வரோம்னு நினச்சிட்டு வந்தேன் அதுக்கப்புறம் இங்கே விடலை இந்த பக்கம் ஒன் வே சொல்லிட்டாங்க அங்கே போயிட்டு ஒரு சந்தில் போய் மாட்டிக்கினேன் ஒரு சின்ன சிமெண்ட் ரோடு மாதிரி அந்த இடத்துல லெஃப்ட் எடுத்து அங்கே மாட்டிட்டு ரிச் இந்தியா கேட்டு கேட்டு வந்தேன் இங்கே ஒரு க்வெஸ்சன் பேப்பர் இருந்தால் நல்லாயிருக்கும் க்வெஸ்சன்ஸ் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சேன் இங்கே இவங்களுக்கு ஆ வந்துச்சு வந்துச்சு உங்களுக்கெல்லாம் இருக்கா
இந்த பக்கம் கொடுங்க அவங்களுக்கு என்ன உங்களுக்கு எனக்கு வேணும் நான் இதை ஆஃபே பண்ணல So try the first question. So what will be the so summation arithmetic progression at the back for so summation concepts can you solve it? Are they use pan it? So first question ka answer karachida So when positive even integers between 1 and n ana 1 o n o include illama include pannama So 1 plus 2 plus ipo vandha namba even numbers mathram add panna porom So 1 and n kulla So inga என்ன நம்பர் இருக்குது அது நம்ம பார்க்கணும் ஸோ இந்த ஈவன் நம்பர்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணுறப்போ என்ன சம் கிடச்சிருக்கு 4692 ஸோ சம் ஆஃப் ஈவன் நம்பர்ஸ் என் டேர்ம்ஸ்க்கு வந்துட்டு என் இன்டூ என் ப்ளஸ் ஒன் ஸோ இதுக்கு ஈக்குவேட் பண்ணோன்னா நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் கிடச்சிரும் அதை வச்சுட்டு கடைசி ஈவன் நம்பர் கிடைக்கும் அதை வச்சுட்டா என் கிடைக்கும் ஸோ என் டேர்ம்ஸ்க்கு சமேஷன் வந்து என் இன்டு என் ப்ளஸ் ஒன் ஸோ ரெண்டு கன்சிகூட்டிவ் நம்பர்ஸை தான் மல்டிப்ளை பண்ணுறோம் ஸோ ப்ராடக்ட் வந்துட்டு 4692 வருது ஸோ என் கண்டுபிடிக்கணுன்னா இந்த அப்ராக்சிமேட் ஸ்கொயர் ரூட் வச்சு கண்டுபிடிச்சிடலாம் என் இதை ஃபேக்டரைஸ் பண்ணிவிட்டு அதெல்லாம் பண்ண வேண்டாம் டிஃப்ரென்ஸ் ஒன் வரணும் ஸோ ப்ராடக்ட் வந்து 4692 வரணும் ஸோ இதில் என்ன நம்பரில் இது ஸ்டார்ட் ஆகும் இங்கே 46 இருக்குது ஸோ இது வந்து பர்ஃபெக்ட் ஸ்கொயர் கிடையாது அதனால் டூவில் எண்டாக இருக்குது ஸ்கொயர்னால் டூவில் எண்டாக ஸோ கன்சிகூட்டிவ் நம்பர்ஸ் ப்ராடக்ட் தான் ஸோ எதில் ஸ்டார்ட் ஆகிறது நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா ஸோ 46னா எதில் ஸ்டார்ட் ஆகும் 6ல ஸ்டார்ட் ஆகும் அதுக்கப்புறம் கன்சிகூட்டிவ் நம்பர்ஸு ஸோ எந்த நம்பரை மல்டிப்ளை பண்ணால் டூவில் எண்டாகும் எந்த டூ நம்பர் 6ல ஸ்டார்ட் ஆகிற நம்பர் ஸோ 61 62 வரும் 63 64 வரும் இல்லையா 66 67 வரும் 68, 69 எல்லாமே வந்து டூவில் தான் எண்ட் ஆகுது ஸோ இது எந்த நம்பர்ஸ் அண்ட் பார்க்கறதுக்கு 65 ஸ்கொயர் அதெல்லாம் சொல்லியிருக்கேன்ல ஃபைவ்ல எண்ட் ஆச்சுன்னா எப்படி ஸ்கொயர் பண்ணுவோம் ஸோ 25 சிக்ஸ் இன்ட்டு நெக்ஸ்ட் நம்பர் மல்டிப்ளை பண்ணுவோம் இப்போ இந்த சிக்ஸை நம்ம ஃபிக்ஸ் பண்ணதுனால 6 × 7 = 42 இங்கே இருக்கிறது நமக்கு 46 ஸோ நம்பர்ஸ் வந்து 65 விட கம்மியாக இல்லை எல்லாம் பெரிய நம்பர்ஸ் தான் ஓகே அதுக்கப்புறம் வந்து இது 49 ஸ்கொயர் கிட்ட 7² 49 கிட்ட இருக்கிறதுனால ஸோ ரெண்டு நம்பர்ஸ் வந்து 68 அண்ட் 69 ப்ராடக்ட் வந்து 4692 வருது டிஃப்ரென்ஸும் ஒன் இருக்குது அப்போ நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் வந்து என்ன கிடைக்குது 68 டேர்ம்ஸ் 68 ஈவன் நம்பர்ஸ் ஆட் பண்ணால் இது கிடைக்குது ஓகே ஸோ 68 ஈவன் நம்பர்ஸ் என்ன இந்த ஈவன் நம்பர் வேல்யூ என்னவாக இருக்கும் ஒன் இன்டூ டூ இல்லையா
இப்போ ரெண்டு மூணு ஈவன் நம்பர்னா லாஸ்ட் நம்பர் வந்து 6 ஆ இருக்கும் இப்போ 68 ஈவன் நம்பர்ஸ்ல அப்ப இந்த நம்பர் என்னவா இருக்கும் 68 into 2 மல்டிப்ளை பண்ண 136 இருக்கும் அப்ப n வேல்யூ வேணானா 137 புரியுதா எது அப்படி இல்லை இப்போ ஈவன் நம்பர்ஸ் நம்ம ஆட் பண்ணுறோம் என் டேர்ம்ஸை ஆட் பண்ணுறப்ப 4692 வருது இப்போ நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் வந்து 68 டேர்ம் என் வந்து 68 ஸோ இங்கே வந்து 68 டேர்ம்ஸ் இருக்குது ஸோ இப்போ வந்துட்டு 2 + 4 + 6 இங்கே எத்தனை டேர்ம்ஸ் இருக்குது 3 டேர்ம்ஸ் இருக்குது அப்போது தேர்ட் டேர்ம் என்ன வரும் 3 × 2 = 6 இல்லையா இப்போ இந்த 68 டேர்ம்ஸ் இருக்குது அப்போ 68th டேர்ம் என்னவாக இருக்கும் 68 × 2 136 வரும் இப்போ நமக்கு n வேல்யூ வேணும் விச் இஸ் ஆட் ஒன்னுக்கு n-க்கு மிடில் தான் சம்மு அப்போ இது நெக்ஸ்ட் நம்பர் என்னவாக இருக்கும் n வேல்யூ அவங்க கேட்டிருக்காது 137 ஸோ திஸ் ஷுட் பி 137 திஸ் இஸ் த ஆன்சர் புரியுதா சொல்லவா ஸோ சம் ஆஃப் ஈவன் நம்பர்ஸ் பிட்வீன் 1 and n ஸோ ஒன்னுக்கும் எண்ணுக்கு நடுவில் இருக்க ஈவன் நம்பர்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணால் 4692 வருது ஸோ இந்த ஈவன் நம்பர் இந்த இதுக்கு ஈக்குவல் பண்ணோம்னா n × n + 1 ஈக்குவல் பண்ணோன்னா எத்தனை ஈவன் நம்பர்ஸ்ன்னு நமக்கு கிடச்சிரும் ஸோ இந்த ப்ராடக்ட் ப்ராசஸில் நம்ம n × n + 1 4692 68 × 69 இது வருது ஸோ 68 டேர்ம்ஸ் இருக்குது இந்த இடத்துல 68 டேர்ம்ஸ் இருக்குன்னா ஈவன் நம்பர் என்னவாக இருக்கும் 68th டேர்ம் என்னவாக இருக்கும் டபுளாக இருக்கும் இல்லையா இப்போ த்ரீ டேர்ம்ஸ் ஆனால் தேர்ட் டேர்ம் வந்து 3 × 2 = 6 இப்போ 4 டேர்ம்ஸ் இருக்கன்னா 4 × 2 = 8 68 டேர்ம்ஸ் இதில் இருக்குன்னா 68th டேர்ம் வந்து 136 தான் இருக்கும் × 2 அப்போது நெக்ஸ்ட் நம்பர் வந்துட்டு வேல்யூ கேட்டிருக்காங்க ஸோ என்எஸ் 137 ஓகே புரியுதா ஸோ இந்த க்வெஸ்சன்ஸ் எல்லாம் ப்ரீவியஸ் யூபிஎஸ்சி மார்க் டெஸ்ட்டுக்கு வந்த க்வெஸ்சன்ஸ் ஸோ எப்படி நம்ம இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுறது அப்படின்னு இந்த ஃபஸ்ட் க்வெஸ்சன் புரிஞ்சுதா அண்ட் ட்ரை த செகண்ட் ஒன் ஸோ ஃபஸ்ட் க்வெஸ்சன் புரிஞ்சுதா புரியலையா 68 69 ஸோ 18 × 9 72 டூவில் முடியுது இல்லையா 66 67 கூட டூவில் முடியும் ஆனால் இது 7 ஸ்கொயருக்கு நியரிங்காக இருக்குல்ல 7² = 49 ஸோ அதுக்கு நியரிங்காக இருக்கனால இந்த ரெண்டு நம்பர்ஸ் தான் ப்ராடக்ட் இருக்கும் இல்லைன்னா நம்ம ஒரு க்ராஸ் செக் பண்ணிவிட்டு பண்ணோம் ஓகே ஸோ 4692 இந்த ப்ராடக்ட்க்கு வரும் ஸோ இதை வச்சுட்டு நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் கண்டுபிடிச்சிடும் நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம்னா லாஸ்ட் ஈவென்ட் டேர்ம் தெரியும் அப்போ நெக்ஸ்ட் டேர்ம் தான் நமக்கு க்வெஸ்டினே 137 யூ காட் இப்போ செகண்ட் க்வெஸ்சனில் நம்பர் வந்துட்டு இப்போ இது ஒரு நம்பர் இது வந்து 122 சப்போஸ் ரெண்டு இது வந்துட்டு 1,22,333 அந்த மாதிரி இது வந்துட்டு ஒரு பெரிய நம்பர் 1 தடவை 2 தடவை 3 தடவை 8 டைம்ஸ் அது ஒரு பெரிய நம்பரை 9 டிவைட் பண்ணோம்னா என்ன ரிமைண்டர் வரும் நைனுடைய டிவிசிபிலிட்டி தெரியும் டெஸ்ட் ஆஃப் டிவிசிபிலிட்டி தெரியுமா 2 ஈவன் நம்பராக இருக்கணும் 3 சம் ஆஃப் த டிஜிட்ஸ் வந்து ஷுட் பி டிவிசிபிள் பை 3 4 லாஸ்ட் 2 டிஜிட்ஸ் வந்து டிவிசிபிள் பை 3 5 0 05 மாத்திரம் 6 divisible by 2 and 3 even number ah irkano sum of the digits should be divisible by 3 7 ku 13 kala na apuram solran prime numbers ku 8 ku last 3 digits 9 ku
sum of digits vandu divisible by 9 la irukanum 3 ella kediyadu 9 irukanum apuram 10 ku 0 11 ku difference of odd and even sum vandu should be divisible by 11 0 or divisible by 11 apuram 12 ku vandu 3 and 4 okay so avladan 25 ku vandu adala questions varappa solren so ipa 9 ku vandu sum of digits divisible by 9 and now you try that சார் சப்போஸ் 122 இருக்கு 122 ஒரு நம்பர்னா இதை 9 ஆல் டிவைட் பண்ணால் ரிமைண்டர் என்ன வரும் இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு 9 ஆல் டிவைட் பண்ணும் இதை ஆட் பண்ணால் என்ன வருது ஸோ இல்லை இதுக்கு இப்போ 122 9 டிவைட் பண்ணால் ரிமைண்டர் என்ன வரும் இது ஆட் பண்ணால் என்ன வருது ஃபைவ் அது 9 விட கம்மி தானே அப்போ ரிமைண்டர் 5 தான் இல்லையா ஸோ இப்போ இந்த நம்பரை ஆட் பண்ணிவிட்டு என்ன வருதோ அது ரிமைண்டரில் வரும் ஸோ இதில் 3 டிஜிட் தான் இருந்துச்சு இதை ஆட் பண்ணிட்டோம் ஸோ இதில் வந்து எத்தனை டிஜிட்ஸ் இருக்குது ஸோ 1 வந்துட்டு ஆட் பண்ணுவோம் ப்ளஸ் 2 ப்ளஸ் 3 இந்த மாதிரி ஆட் பண்ணணும் மொத்தம் 8 வரைக்கும் ஸோ பட் இதை பார்த்தான்னா 1 ப்ளஸ் இதை ரெண்டும் ஆட் பண்ணால் என்ன வரும் 4 2 வந்து எத்தனை தடவை ஆட் பண்ணுறோம் 2 டைம்ஸ் 2 டைம்ஸ் ஆட் பண்ணலாம் இல்லை 2 ஆல் மல்டிப்ளை பண்ணிடலாம் இப்போ 11 வந்துட்டு 9 டைம்ஸ் ஆட் பண்ணுறோன்னா அதை 9 டைம்ஸ் ஆட் பண்ணலாம் இல்லைனா 11 × 9 பண்ணிடலாம் இல்லையா ஸோ 2 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணுறோம் 2 × 2 ஸோ 3 எத்தனை தடவை ஆட் பண்ணுறோம் அப்போ 3 ஆல் மல்டிப்ளை பண்ணலாம் அப்போ என்ன வரும் 9 வரும் பட் அது என்ன பேட்டர்னில் வரும் 2 டைம்ஸ் ஆட் பண்ணுறோம் 3 டைம்ஸ் ஆட் பண்ணுறோம் அப்போ 3 ஸ்கொயர் 4 டைம்ஸ் என்ன 4 × 4 பண்ணலாம் அப்போ 4 ஸ்கொயர் வந்துடும் அப்போ சம் ஆஃப் ஸ்கொயர் அப் டு 8 கண்டுபிடிச்சாலே சம் கிடச்சிரும் ஓகே அதுக்கப்புறம் 9 என்ன வரும் ரிமைண்டர் இது புரியுதா இந்த நம்பரை ஆட் பண்ணுறப்போ 1 ஒரு தடவை 2 ரெண்டு தடவை 3 டைம்ஸு அது என்ன ஆகும் 2 × இப்போ 11 9 டைம்ஸ் ஆனால் 11 × 9 வந்துடும் ஸோ 3 டைம்ஸ் ஆனால் 3 × 3 4 டைம்ஸ் ஆட் பண்ணுறோம் 4 × 4 ஸோ எல்லாமே ஸ்கொயர் நம்பர்ஸாக வந்துடும் அப் டு 8 ஓகே ஸோ சமேஷன் ஃபார்முலா ஸ்கொயர்ஸ்க்கு போட்டு சம் கண்டுபிடிச்சிடுங்க சம் ஆஃப் தி டிஜிட்ஸ் ஆஃப் தட் நம்பர் யூ கெட் த ஆன்சர் புரியுதா ஸோ ஆன்சர் வந்துட்டு என்ன வரும் 0 6 வரும் ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணால் என்ன வருது 204 ஸோ சம் ஆஃப் ஸ்கொயர்ஸ் அப் டு 8 ஆட் பண்ணால் 204 வருது ஸோ இதை ஆட் பண்ணனா 6 அது லெஸ் தென் 9 ஸோ ரிமைண்டர் 6 தான் ஓகே புரியுதா ஸோ செகண்ட் க்வெஸ்சன் யூ அண்டர்ஸ்டாண்ட் ஸோ வென் யூ ஆட் யூசிங் தி சமேஷன் 204 வருது ஸோ 2 and 4 ஆட் பண்ணால் 6 சம் ஆஃப் டிஜிட்ஸ் 6 லெஸ் தென் 9 ஸோ ரிமைண்டர் வந்து 9 தான் ஓகே அண்ட் ட்ரை த தேர்ட் க்வெஸ்சன் எது தேர்டா தேர்ட் க்வெஸ்சனா
So for third question, so what they have given, sum of 1 plus 4 plus 9 up to n term. So this is equal to k times 1 plus 2 up to n. So inga 1, 4, 9 alla enada squares. So n terms ku summation use panniklam. So what will be sum of n terms? And inga vandu n into n plus 1 by 2. So k udaya value kekranga. So inga vandu idu rendu cancel aayidum. So k is equal to 2n plus 1 by 3. So what is the value for k where n is a 2 digit odd square number kuduthirukanga. So 2 digit odd square numbers enna la irukku. So 3 square 9, 4 square 16, 5 square. So 25 irukalam illena 49 irukalam illena 81, 64 alla even numbers vandrom. So 2 digit odd square inda moonathula edhaavadhu oru value n ku kudutha endha value kudutha k value vandu multiples of 11 varudhu 11 varum. So 98 plus 1, 99 by 2. K value is 33. So idalam kuduthana multiples of 11 varla k. So substitute puriyala idu purinjala 2n plus 1 by 3. So n vandu oru 2 digit odd square number. So odd square numbers idu moonu da 2 digits la adukapra 121 3 digits poiyudhu. So 25 substitute pannaana 51 by 3 k value multiples of 11 kadaiyadu. 49 substitute pannaana 98 plus 99 by 3, so k value is 204 var the summation. 2 and 4 add panna 6. N into n plus 1 by 2 8. 8 into 16 into 17 by 2. 12 into 17. 204 da varum. 19 plus 1 20. 24. 204 da varum. So third question purinjada? Third puriyilaya? So third vandu in the 1 plus 4 plus 9 plus n equal to k times idu kuduthirukanga. So in the 1 plus 4 plus 9 alla vandu square numbers illaya 2 square 3 square. So up to n terms summation for square numbers ku vandu idu n into n plus 1 2 n plus 1 by 6 sum of natural numbers and n into n plus 1 by 2. So rendu pakkamo n into n plus 1 by 2 cancel pannitona k vandu 2n plus 1 by 3 irukku. So if n is a square odd digit 2 digit number, what will be value of k where k is a multiple of 3 and solranga. So n vandu inda moonu values ah eduka mudiyum 2 digit square odd number vandu idu dhaan 25 49 81 dhaan. So inda 25 ku 81 ku substitute panna k multiples of 3 varla. So inda 49 substitute pannaana k vandu 33 varu. அந்த பாட்டர்ன் பார்த்தா தெரியுதுல. சோ அந்த சோ ஃபார் சப்செட் 1 சோ யூ ஹேவ் only one element. பட் ஃபார் சப்செட் 4 இங்க என்னنا இருக்கு 7 8 9 10 and you are asked for 40. So S 40 la last element ah. So last element enna irukum. So in the pattern paathona in the last element vandu in the sum of the numbers irukku by S 4 anna
four natural numbers add panna enna varum n into n plus 1 by 2 so 10 varudha appo s3 ku enna kuduthirukanga 4 5 6 so three numbers next numbers ipo inga 3 na sum of three numbers udaya summation irukku so 40 na inga last term vandu 40 numbers udaya summation irukum n into n plus 1 by 2 use pannana 40 ki you'll get 820 so sum of 40 numbers n into n plus 1 by 2 so 20 into 41 so 820 kadaikum last term in s20 s40 subset puriya inda pattern paathu panninga so in the database paniye you have the fifth question puriya புரியலையா ஸோ இதில் வந்துட்டு இந்த பேட்டர்ன் பார்த்தோன்னா இந்த ஒன் இங்கே ஒன் இருக்குது இங்கே த்ரீன்னா இங்கே சிக்ஸ் இருக்குது ஸோ இந்த த்ரீ இங்கே சிக்ஸ்னா சம் ஆஃப் த்ரீ நம்பர்ஸ் ஒன் ப்ளஸ் டூ ப்ளஸ் த்ரீ ஆட் பண்ணோன்னா சிக்ஸ் வருது இங்கே எஸ் ஃபோர்னா இந்த லாஸ்ட் டேர்ம் வந்துட்டு சம் ஆஃப் ஃபோர் நம்பர்ஸ் வருது அப்போ எஸ் ஃபார்ட்டினா இந்த லாஸ்ட் டேர்ம் வந்துட்டு சம் ஆஃப் ஃபார்ட்டி டேர்ம்ஸ் தான் இருக்கும் ஸோ எஸ் ஃபிஃப்டியுடைய லாஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் டேர்முடைய டிஃப்ரென்ஸ் இந்த சின்ன இதில் பார்த்தாலே உங்களுக்கு பேட்டர்ன் தெரிஞ்சிடும் 49 ஸோ இதில் வந்துட்டு லாஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் மைனஸ் பண்ணோம்னா 6 மைனஸ் 4 வந்துட்டு 2 வருது சப்செட் 3னா 2 ஸோ இங்கே வந்துட்டு 10 மைனஸ் 7 3 4னா 3 அப்போ எஸ் ஃபிஃப்டிக்கு லாஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்துட்டு 49 ஒன் லெஸ் வந்துடும் புரியுதா சார் இந்த ஃபைவ் க்வெஸ்சன்ஸ் புரிஞ்சுதா நான் போன வீக் பேசிக் நியூமரிக்ஸில் ஒரு க்வெஸ்சன் கொடுத்துருந்தேன் அதுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிங்களா இதுக்கு என்ன ஆன்சர் ஸோ சம்ஸ் இந்த மாதிரி வருது ஸோ ஃபோர் மைனஸ் த்ரீ ஸோ லாஸ்ட் வீக் இந்த சம் கொடுத்தது இதுக்கு நீங்கள் ஆன்சரே சொல்லலை நம்ம ஒர்க் அவுட்டும் பண்ணலாம் ஹண்ட்ரட் மைனஸ் நைன் மைனஸ் 98 அந்த மாதிரி அப் டு 1 அது ஃபிஃப்த் க்வெஸ்சனுக்கு 49 இதுக்கு கிடையாது இந்த மாதிரி பேட்டர்னில் எதனா ஒரு சின்ன டூ த்ரீ நம்பர்ஸ் பண்ணாலே உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும் என்னவா இருக்கும் ஆன்சர் இப்போ டூ மைனஸ் ஒன் வந்து என்ன வரும் ஒன் வரும் த்ரீ மைனஸ் ஒன்னா டூ வரும் ஸோ ஃபோரில் வந்து நம்ம டூவை மைனஸ் பண்ணுறோம் ஸோ இந்த மாதிரி நம்ம செக் பண்ணோன்னா ஈவன் நம்பர்லேருந்து அதனுடைய ஹாஃபை தான் மைனஸ் பண்ணுறோம் இல்லையா இங்கே ஃபோர் கிட்ட வர்றப்போ இதனுடைய ஹாஃபை தான் மைனஸ் பண்ணுறோம் ஸோ இந்த மாதிரி பண்ணிகிட்டே வரப்போ ஹண்ட்ரட்ல வந்துட்டு என்ன மைனஸ் பண்ணுவோம் ஃபிஃப்டி ஆன்சர் வந்து ஃபிஃப்டி ஓகே புரிஞ்சுதா ஆமாம் இதுவும் ஆட் நம்பர் இருந்தால் பேட்டர்ன் கண்டுபிடிக்க முடியாது ஏன்னா அந்த டிஃப்ரென்ஸ் வந்து வேறு வேறு வருது
ஈவன் நம்பர்ல முடிஞ்சதுனால எந்த ஈவன் நம்பர் வரப்போ அதனுடைய ஹாஃப் தான் அந்த இடத்துல நிக்குது. இதெல்லாம் process முடிஞ்சு. ஸோ ஃபைனலாக 100 and 50 தான் வந்திருக்கோம் இங்கே. ஸோ 50 ஆன்சர். ஸோ இந்த மாதிரி பேசிக் நியூமரசி க்வெஸ்சன்ஸ் வந்ததுன்னா ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணலாம் வேண்டாம். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வச்சுட்டு சூஸ் பண்ணிட்டு பண்ணலாம். And for the sixth question. So for the sixth one, difference between two digits of difference between the digits of a two digit number is 3. அந்த ரிவர்ஸ் நம்பர் வந்துட்டு ஒரிஜினல் நம்பரை விட எவ்வளோ ஜாஸ்தியாக இருக்கு. ஸோ இப்போ டூ டிஜிட் நம்பர்ஸ் என்ன, இப்போ ஃபஸ்ட்டு 1ல ஸ்டார்ட் ஆகுதுன்னா நெக்ஸ்ட் நம்பர் என்னவாக இருக்கும்? 3 டிஃப்ரென்ஸ் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் நம்பர் வந்து 4 தான் இருக்கும். ஸோ இப்போ ஆப்ஷன்ஸில் என்னெல்லாம் சான்ஸ் ஆனால் இப்போ 1, 4 இருக்கலாம், 41 இருக்காது. ஏன் டூ டிஜிட் நம்பர்ஸில் இப்போ 1, 4 எடுக்கிறோம், அது 41 கூட இருக்கலாம்ல. ஆனால் ரிவர்ஸ் நம்பர் இஸ் மோர்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 41 இருக்காது, ஒரிஜினல் நம்பர் வந்து 14 தான் இருக்க சான்ஸ் இருக்குது. இப்போ 2ல ஸ்டார்ட் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் அந்த நெக்ஸ்ட் நம்பர் வந்து 5. 3 என்ன? 6. 4 என்ன? 7. 5? 8. அப்புறம் 6? 9. 7? 7ல வர. ஸோ இந்த நம்பர்ஸ் மாத்திரம். ஸோ இந்த ஒரிஜினல் நம்பர் is how much more than the reverse? 75% more. 75% anna into 75 by 100. 75% more anna 100 plus 75 by 100 poduvom. So this is equal to the reverse number. Ipo inga 175 by 100 varuma. Idha namba 25 la cancel panna enna varum? Inga vandittu 7 varum, inga vandittu 4 varum. ஸோ இதில் நமக்கு என்ன தெரிஞ்சுனா இன்டீஜர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஒரிஜினல் நம்பர் வந்துட்டு இங்கே 4னா இட் ஷுட் பி டிவிசிபிள் பை 4 இல்லையா? ஸோ இதில் ஆட் பண்ணால் எது வந்துட்டு டிவிசிபிள் பை 4 வரும்? 36. அப்போ நம்பர் வந்து 36 தான். அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் யூ கேன் ஃபைன். ஸோ ஒரிஜினல் நம்பர் வந்து ஷுட் பி டிவிசிபிள் பை 4 டு கெட் த ரிவர்ஸ் நம்பர். ஓகே. ஸோ இப்போ 14, 41 அதெல்லாம் இருக்காது, ஏன்னா அதெல்லாம் 4ஆல் டிவைட் ஆகலை. ஸோ 36 மாத்திரம் தான் வந்து 4ஆல் டிவைட் ஆகுது. ஸோ க்வெஸ்சன் இஸ் வாட் இஸ் த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் த சம் அண்ட் டிஃப்ரென்ஸ் ஆஃப் த டிஜிட். ஸோ சம் ஆஃப் த டிஜிட்ஸ் வந்து 9, டிஃப்ரென்ஸ் ஆஃப் த டிஜிட்ஸ் வந்து 3. ஸோ ஆன்சர் வந்து 6. ஒருவேளை நம்பர் கொடுத்துருந்தா ஆப்ஷனை வச்சு பண்ணிடலாம், ஆனால் இந்த மாதிரி கொடுத்த இந்த என்னெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது பார்த்துட்டு யூ கேன் ஒர்க் அவுட். ஸோ டூ டிஜிட் நம்பர் டிஃப்ரென்ஸ் 3ல இருக்கிறதெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டேன். ஸோ 1, 2, 3, 5, 6 இது வந்து மாற்றி இருக்காது. 96, 85 இருக்காது, ஏன்னா ரிவர்ஸ் நம்பர் வந்து ஒரிஜினலோட ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இந்த இதில் தான் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் இட் இஸ் 75% மோர்னா இதை சிம்பிளிஃபை பண்ணால் 4 வருது. ஸோ ஒரிஜினல் நம்பர் ஷுட் பி மல்டிபிள் ஆஃப் 4. இது எதுவுமே வரல, இது மாத்திரம் தான் வருது. ஸோ நம்பர் இஸ் 36. அப்போ சம் ஆஃப் தி நம்பர்ஸ் வந்து 9, டிஃப்ரென்ஸ் வந்து 3 தான். ஸோ 9 - 3, 6 ஆன்சர். அப்படி இல்லை, இப்போ 60%, இப்போ 10% கொடுத்தா கீழே 4 வராது, வேறு ஏதாவது வரும். இப்போ 10%னா 110/100 வரும், அப்போ 11/10 வரும். ஓகே. ஸோ அது என்ன பர்சன்டேஜில் இங்கே டினாமினேட்டர் என்ன வருதோ அதனுடைய மல்டிபிள்ஸில் எது வருதோ அது ஆன்சராக இருக்கும். ஓகே. இது புரிஞ்சுதா? புரியுதா? புரியுது. எது ரெண்டு நம்பர், ஒரு டூ டிஜிட் நம்பர் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் த டிஜிட்ஸ் 3 கொடுத்துருக்காங்க.
So three irukra madri difference la numbers two digit number eduthukitom. So number sum ku possibilities idu mathram da. 1 anna inga 4 irukum. So 2 anna inga 5 irukum. So 3 anna 6. Ena 3 difference. So idoda 3 add panni 10th place unit place potukanum. So inga 5 anna 5 plus 3 8 irukum. So idhiley difference 85 kuda namba difference 3 varum. Ana 85 eduka mudiyadhu. Ena reverse number is more than the original number appdinu or concept irukku. So idha reverse pannana 58 vandrum. So original விட இது வந்து கம்மியா இருக்கு. So வந்து இது மட்டும் தான் பாசிபிலிட்டி. அதுவும் ஒரிஜினல் நம்பர் வந்துட்டு 75% மோர் தென் த ரிவர்ஸ் நம்பர் கொடுத்துருக்காங்க. 75% மோர்னா 100 கூட ஆட் பண்ணிடணும். இப்போ 40% மோர்னா 40 100 ஓட ஆட் பண்ணணும். 140 பை 100. ஸோ இங்கே வந்துட்டு டினாமினேட்டரில் 4 வருது. ஸோ 4னா ஒரிஜினல் நம்பர் வந்துட்டு 4 டிவிசிபிளாக இருக்கணும், மல்டிபிள்ஸாக இருக்கணும். ஸோ எந்த நம்பருமே வந்துட்டு 4 டிவைட் ஆகாது 36 தவிர. ஸோ அப்போ 36 தான் நமக்கு வேண்டிய நம்பர். ஓகே, ஃபஸ்ட் டேர்ம் மைனஸ் ஃபர்ஸ்ட் டேர்ம் பை டி பிளஸ் 1. இப்போ சம் ஆஃப் என் டேர்ம்ஸ் கேட்டாங்க. என் பை 2 ரெண்டு சமேஷன் இருக்கு, இன் டேர்ம்ஸ் ஆஃப் எல் அண்ட் இன் டேர்ம்ஸ் ஆஃப் காமன் டிஃப்ரென்ஸ். ஸோ சம் ஆஃப் டேர்ம்ஸ் வந்துட்டு நம்ம இன்னும் ஆவரேஜஸ் பார்க்கல. ஸோ ஓகே, யூ ஹாவ் திஸ் ஆவரேஜஸ் கான்செப்ட்லேயே ஆவரேஜ் இன் டூ நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் மல்டிப்ளை பண்ண சம் கிடச்சிடும். ஆர் யூ கேன் ஹாவ் திஸ் ஃபர்ஸ்ட் டேர்ம் பிளஸ் லாஸ்ட் டேர்ம் இன் டூ என் பை 2 வில் கிவ் யூ சம் ஆஃப் என் டேர்ம்ஸ். ஸோ என் வித் காமன் டிஃப்ரென்ஸ் சம் ஆஃப் என் டேர்ம்ஸ் வந்து என் பை 2 டூ ஏ பிளஸ் என் மைனஸ் 1 இன் டூ டி. ஸோ இது புரிஞ்சுது. ஸோ வெறும் இந்த கான்செப்ட்ஸ் மாத்திரம் சொல்லிட்டு க்வெஸ்சன்ஸ் ப்ரொசீட் பண்ணலாம். ஸோ இதே ஜியோமெட்ரிக் ப்ரோக்ரெஷன் என்னன்னு டவுட்டா? இப்போ லாஸ்ட் டேர்ம் தெரிஞ்சிடுச்சேன்னா யூஸ்வலாக இப்போ ஆவரேஜ் வந்து எப்படி கண்டுபிடிப்போம்? சம் ஆஃப் ஆல் டேர்ம்ஸ் பை என் பண்ண ஆவரேஜ் கிடைக்கும். ஆவரேஜ் இன்டு நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் மல்டிப்ளை பண்ணோன்னா சம் ஆஃப் டேர்ம்ஸ் கிடைச்சிடும். ஸோ ஆவரேஜுக்கு வந்து இன்னொரு ஷார்ட்கட் இருக்குது, அது நம்ம ஆவரேஜஸ் பண்ண ஃபஸ்ட் டேர்மும் லாஸ்ட் டேர்ம் ஆட் பண்ணி பை 2 டிவைட் பண்ணோன்னா ஆவரேஜ் கிடச்சிரும். ஸோ 13 × n அதுதான் இது சம் ஆஃப் டேர்ம்ஸ். ஸோ லாஸ்ட் டேர்ம் தெரிஞ்சதுன்னா ஃபஸ்ட் டேர்ம் ப்ளஸ் லாஸ்ட் டேர்ம் ஆட் பண்ணி பை 2 ஆவரேஜ் கிடச்சிரும். நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் வந்து n. லாஸ்ட் டேர்ம் தெரியலன்னா ஃபஸ்ட் டேர்ம் வந்து ஏ, லாஸ்ட் டேர்ம் வந்து இது. அப்போது ஏ ப்ளஸ் மறுபடியும் ஏ ப்ளஸ் என் மைனஸ் 1 டினா 2a வந்துடும். ஸோ லாஸ்ட் டேர்ம் தெரியாதப்போ காமன் டிஃப்ரென்ஸ் வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணலாம். தெரிஞ்சதுன்னா எல். ஸோ 2a ப்ளஸ் என் மைனஸ் இந்த வந்துட்டு ஃபஸ்ட் டேர்ம் ப்ளஸ் லாஸ்ட் டேர்ம் பை 2 வந்து ஆவரேஜ். இந்த என் வந்து நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ், சம் ஆஃப் த என் டேர்ம்ஸ் கிடைச்சிடும். அண்ட் யூ ட்ரை த 7th க்வெஸ்சன். அது சும்மா ஆப்ஷன்ஸை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம். 7th க்வெஸ்சன் எந்த 3 நம்பர் ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணால் 4th நம்பர் வரும், விச் இஸ் இன் சீரீஸ். ஸோ ஆப்ஷன் சி தான் வரும். ஸோ ஆப்ஷன் சியில் வந்துட்டு மைனஸ் 1, 0, 1, 2. ஸோ டிஃப்ரென்ஸ் வந்து அட் அ டைம் வந்து 1 வருது. ஸோ இந்த 3 நம்பர் ஸ்கொயர் பண்ணால் அண்ட் ஆட் யூ கெட் த 4th நம்பர் 2. ஸோ ஆப்ஷன் சி இஸ் த ஆன்சர். ஓகே,
So when a series is in geometric progression, so idla in the AP la common difference vandu eppadi kadaikona second term minus first term. Second term ante illa previous term exceeding term la undu munadi irukra term minus panna you get the common difference. So t2 minus t1 base a vechikalam second term minus first term. So first value oda edhaadhu or value multiply panninona so adhe value multiply panna when you get the third term it is in geometric progression. Inga vandha ratio vandu same a irukku so adha difference solvom t2 minus t1 idhula vandu common ratio that is got by second term by first term anga minus pannuvom inga vandu divide pannuvom. The nth term will be a into for second term la inga 1 la irukku third term la 2 irukku so a into r to the power of 1 less nth term la it will be 1 less n minus 1 so sum of n terms r to the power of n minus 1 by r vandu ratio n number of term a vandu first term to 6 kilometers poranga na total ah evlo poirpanga 12 half the distance solrappo kilo half irukum into 2 vandu 12 kilometers vandrom adukapram 9th question purinjadha height. So 9th question la vandu the ball is dropped from a height of 64 meters so adu vandu evlo height rise agudhu 3/4 so idla 3/4 na 48 meters rise agudhu marubadi idla vandu 3/4 so fourth rise liya so fourth rise la evlo height rise aagum kekkranga so fourth rise na in the terms la paathana fifth term da illaya so idu or first term second third fifth term varum so you can use this and back up so initial height vandu 64 fourth bounce idu fifth term adanal 5 minus 1 poda fourth bounce la height kadachirum so ethanavad bounce kekkrangalo athana 3/4 multiply pannanga you will get that so first bounce la 64 la 3/4 48 so second bounce la idula oru 3/4 and then idula oru 3/4 adukapram idula oru 3/4 so four bounce fourth bounce la na 3/4 naalu thadava is the answer. Idu puriyadha puriyalaya फोर्थ बाउंस केकरांगे सो इन द इधर प्रहरों नमक टर्म वन द फिफ्थ टर्म वरों बाउंसिंग पाकर पर इधर ना फर्स्ट बाउंस रखों सो इंगे वन द टू फोर्थ बाउंस ला इधर नाल दरा पोटा पोता फिफ्थ टर्म नमक कैलकुलेट पन्नो ये ब्लो हाँ अब लेना वरों अम्म बाय फोर फर्स्ट ला वन द टू 48 वर दा आठ दल ला 32 அடுத்தல 3/4 எவ்வளவு வருது 24 அடுத்தல 3/4 24 இல்ல 24 வருது 40 32 ஆ 8 3 24 அடுத்தல 3/4 6 3 18 அதே தான் இங்கேயும் பண்ணிருப்பா फर्स्ट बाउंस 36 वो 38 एप्डी वो सेकंड बाउंस 36
So first bounce 48, second bounce 36, 32 போட்டதுனால தப்பா வரும். சார் நைன்த் க்வெஸ்சன் புரிஞ்சுதா? சார் டென்த் ஒன் 25 40 40 வரும் ஆன்சர். அது 36 20.25. ஸோ ஃபார் த டென்த் க்வெஸ்சன் யூ ஹாவ் 200 டாஃபிஸ் அண்ட் 15 ஆப்சென்ட். ஸோ நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸ் எடுத்துட்டோன்னா இட் இஸ் எக்ஸ் மைனஸ் 15 ஈச் கெட்ஸ் 2. லெவன்த் க்வெஸ்சன் தான் நம்ம போட்டுட்டோம். அந்த இது ஃபேக் நோட்டு இதுக்கு 40 ஆன்சர் கிடைச்சதா? யூ காட். So for 11th it is 1000 rupees. I'll try the 12th question. எப்படி இந்த பக்கம் அனுப்புறப்ப மைனஸ் பண்ணீங்களா? எப்படி மைனஸ் 120 இல்லை அது வந்துட்டு எல்லாருமே பண்ணுறேன்னு சார். இங்கே வந்துட்டு 8x மைனஸ் 120 இங்கே 200 இருந்ததுன்னா யூ ஷுட் ஆட். ஸோ 320/8 வரும். அப்புறம் அந்த 8 × x − 15 மல்டிப்ளை பண்ணிட்டு டிவைட் பண்ணிட்டேன். 25 வந்துடும். 25 + 15 40. அண்ட் 12th க்வெஸ்சன் இந்த 120 இங்கே வந்துச்சுன்னா ப்ளஸ் ஆகிடும்ல. அண்ட் த 12th க்வெஸ்சன் ஸோ சம் ஆஃப் 3 கான்சிகூட்டிவ் இன்டிஜர்ஸ் இன் ஜிபி இஸ் 117. ஸோ நம்பர்ஸ் இன் ஜிபியில் வந்து நம்ம எப்படி எடுக்கலாம்? a/r ஏ அண்ட் ஏஆர். ஸோ இதில் சம் என்ன கொடுத்துருக்காங்க? 117. ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணுறப்போ தட் இஸ் ஈக்குவல் டு 117. ஸோ ஏ காமனாக எடுத்துட்டோன்னா என்ன வரும்? 1/r + 1/r ஈக்குவல் டு 1. அதுக்கப்புறம் சம் ஆஃப் த ரெசிப்ரோக்கல்ஸ் கொடுத்துருக்காங்களே. ஸோ ரெசிப்ரோகேட் பண்ணுறப்போ இது வந்து r/a 1/a 1/ar வரும். ஸோ ஏ வந்து காமனாக எடுத்துருவோம். அப்போ வந்துட்டு இட் இஸ் இங்கே r + 1 + 1/r ஈக்குவல் டு 81. ஸோ இது ரெண்டுமே சேம் தானே? 1 + 1/r 1. ஸோ இதுக்கு வந்து சப்ஸ்டியூட் பண்ணோன்னா ஏ வேல்யூ என்ன கிடைக்கும்?
So for this, you substitute from here. So it will be 1 by A into 117 by A equal to 13 by 81. So either panana A value one the two. So it is 9 times. So A on the 27 kadakada. So I pon the R kandipidikataka. இதில் போட்டு சப்ஸ்டியூட் பண்ணனா ஒரு குவாட்ராட்டிக் மாதிரி வந்துடும். ஸோ இங்கே ஆர் வேல்யூ ஏ வேல்யூ என்ன கிடச்சிருக்கு 27 இருக்குது. ஸோ இங்கே 27 போயிடுச்சுன்னா என்ன வரும் 3 வரும். ஸோ இப்போ இங்கே டினாமினேட்டர் 3 இருந்தால் தானே நமக்கு 3 எடுப்போம் எல்சிஎம். அப்போ ஆர் வேல்யூ என்ன வரும் 3 தான். புரியுதா? ஸோ அது 3 தான் இருக்கும். ஸோ இது ஃபேக்டரைஸ் எல்லாம் பண்ண வேண்டாம். யூ கெட் ஆர் ஈக்குவல் டு 3. ஏ வந்து 27. ஸோ நம்பர்ஸ் கிடச்சிடும். மிடில் நம்பர் வந்துட்டு 27, இது வந்து 81, இது வந்து 9. இல்லைன்னா இந்த மாதிரி ரெசிப்ரோக்கல் ஆட் பண்ணுறப்ப 81 வந்ததுன்னா ஃபைனல் நம்பர் வந்து 81 தான் இருக்கும். ஓகே. ஏன்னா நம்ம எல்சிஎம் எடுக்கிறப்ப ஜிபியில் இருந்ததுன்னா டேர்ம்ஸ் எப்படி இருக்கும்னா, இப்போ சப்போஸ் 4 ஆனால் 4 16 64 இப்படி தான் இருக்கும் ஜிபியில் ரெசிப்ரோக்கல் நம்பர்ஸ் எடுக்கிறப்போ. நம்ம இந்த ஃபைனல் நம்பரை தானே நம்ம வந்துட்டு எல்சிஎம்மாக எடுப்போம். ஸோ இந்த 81 தான் லாஸ்ட் நம்பராக இருக்கும். ஓகே, இது புரியுதா? ஸோ இந்த ரெசிப்ரோக்கல் பண்ணுறப்போ இந்த டேர்ம்ஸ் வந்து சேமாக இருக்கும். இங்கே ஆர் 1 1/R வரும் ரெசிப்ரோக்கல் பண்ணிவிட்டு 1/A வெளியில் எடுக்கிறப்போ. இங்கே வந்துட்டு 1/R அடிஷன் தான். அதனால் இது இதுக்கு சப்ஸ்டியூட் பண்ணனா ஏ வந்து 27 கிடைக்குது. ஓகே. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெசிப்ரோகேட் பண்ணி ஆட் பண்ணுறப்போ எப்போவுமே இந்த டினாமினேட்டர் என்னவோ அதுதான் ஃபைனல் நம்பராக இருக்கும். ஓகே. இப்போ ஆர் வேல்யூ வந்துட்டு நமக்கு 3 கிடச்சிடுச்சு. இங்கே 27 கேன்சல் பண்ணிட்டோன்னா இங்கே 3 வருது. ஸோ இங்கே டினாமினேட்டர் 3 இருந்தால் தான் நம்ம எல்சிஎம் 3 எடுப்போம். ஃபைனலில் இப்போது இந்த சீரீஸில் இருந்ததுன்னா ஃபைனலாக என்ன இருக்கோ அது மல்டிபிள்ஸாக தான் இருக்கும். இப்போ 2 இருந்ததுன்னா இட் பி 1/2 1/4 1/8. ஸோ நம்பர்ஸ் 2 4 8 இருந்தால் கூட எல்சிஎம் எடுக்கிறப்போ 1/2 ரெசிப்ரோக்கல் பண்ணுறப்போ இந்த மாதிரி வரும். ஸோ ஃபைனல் பெரிய நம்பர் தானே எல்சிஎம் எடுப்போம். ஃபைனல் நம்பர் தான் எல்சிஎம் வரும். ஸோ அப்போ 81 தான் ஃபைனல் நம்பராக இருக்கும். ஓகே. அதுக்கப்புறம் 27 மிடில் நம்பர், ஃபைனல் 81னா டிஃப்ரென்ஸ் வந்து 3. ஸோ இதை வச்சுட்டு கூட நம்பர்ஸ் ஃபார்ம் பண்ணிடலாம். ஏ கண்டுபிடிச்சிட்டோன்னா காமன் ரேஷியோ வந்து இதிலே பார்த்து பண்ணிடலாம். ஓகே, அதை ஃபேக்டரைஸ் பண்ண வேண்டாம். சூப்பர். அங்கே முன்னாடி ஒரு 2 இருக்குல்ல, அது இட்ஸ் நாட் ஜஸ்ட் 2 + 2 ஸ்கொயரா, 2 + 2 ரெண்டு தடவை இருக்குல்ல. ஸோ 2 + 2 + 2² + 2/8. ஸோ இது வந்துட்டு நெக்ஸ்ட் டேர்ம் மல்டிப்ளை பண்ணால் ஜிபியில் வருது இல்லையா? 2 ஆல் மல்டிப்ளைனா 2 ஸ்கொயர். ஸோ இது ஒன்று அடிஷ்னலாக இருக்குது. ஸோ இது அப்புறம் வச்சு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு இந்த சமேஷன் யூஸ் பண்ணோன்னா ஃபஸ்ட் டேர்ம் ரேஷியோவும் 2 தான், நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் 8. இந்த டேர்ம் இன்க்ளூட் பண்ணல, பிகாஸ் இது போட்டால் ஜிபியில் வராது, அது by 2 - 1. ஸோ 2/8 வந்து 256 - 1. ஸோ 255 × 2 வந்துட்டு 510 வந்துதா. இங்கே ஒரு 2 இருக்கு இல்லையா? ஸோ இட் இஸ் 512. ஸோ 512 வந்துட்டு 2 power 9. அந்த 2 கேம் விளையாடிட்டே இருந்தால் இதெல்லாம் தெரியும். 2 power 10. ஸோ இந்த 2 இல்லைன்னா, இந்த 2 இல்லைன்னா 510 தான் ஆன்சர். இங்கே ஒரு அடிஷ்னல் 2 இருக்கு இல்லையா? ஸோ 512 இஸ் 2 power 9. So 13th sum you got the answer. So 14th question. இது புரிஞ்சுதா? ஃபார் 14th question
Very easy. Any answer? So, and the question enna kuduthirukangala adha oru chinna pattern try pannunga sonnala. So, what is the question given? 2 power 32 minus 2 plus 1. In the factors, edhu varaikkum prolong avudhu 2 power 16 plus 1. So, in the value kekranga. So, ithanala namma panna mudiyadilla. Idhula oru chinna number eduthukalam. Ipo, idha pattern eppadi irukana? இங்க 13னா இந்த ப்ராடக்ட் ஸோ என்ன ஆகுது அதில் ஹாஃப் ஓகே ஸோ இப்போ நான் 2 ஸ்கொயர் எடுத்துட்டேன்னா இங்கே வந்து 2 ப்ளஸ் 1 மாத்திரம்தான் வரும் அதில் ஹாஃப் ஒரே ஒரு டேர்ம் தான் இருக்கும் ஓகே ஸோ 2 ஸ்கொயர் வந்துட்டு என்ன 4 மைனஸ் 3 என்ன வரும் 1 ஸோ இன்னும் ஒரு நம்பர் ட்ரை பண்ணால் அதே பேட்டர்னில் தான் வரும் இப்போ 2 பவர் 4 எடுத்தால் கியூபெல்லாம் எடுக்க முடியாது எடுத்தால் இங்கே என்ன வரும் 2 ப்ளஸ் 1 இன்ட்டு 2 ஸ்கொயர் ப்ளஸ் 1 ஸோ இது என்ன வரும் இது 16 வரும் 5 × 3 = 15 அங்கேயும் 1 தான் வருது அப்போ ஃபைனல் ஆன்சர் 1 தான் வரும் இது ரொம்ப ஈஸி தான் பெரிய நம்பராக இருந்ததுன்னா ஒர்க்கிங்கே இருக்காது அதில் ஒரு சின்ன பேட்டர்ன் போட்டாலே நமக்கு கிடைக்கும் இது புரிஞ்சுதா ஸோ இந்த பவரில் ஹாஃப் இருக்குது ஃபைனல் டேர்ம் ஸோ நான் 2 ஸ்கொயர் கொடுத்தா 2 வச்சுருக்கேன் இதில் 2ல பாதி 1 ஸோ 2 பவர் 4னா 2 ஸ்கொயர் ஸோ போத் யூ கெட் 1 ஸோ ஃபைனல் ஆன்சரும் இதுக்கு 1 தான் இருக்கும் ஓகே அண்ட் ஃபார் த 15th க்வெஸ்டன் 14th புரிஞ்சுதா புரியுதா So for the 15th question, 5 children இருக்காங்க இல்லையா So each difference வந்து 2. So APல ஒரு series இருக்கு. So what is the age of the middle boy? So அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா he is half of the age. So find eldest child 2x ஆனால் youngest childhood age வந்து x இருக்கும் ஓகே ஸோ ஆவரேஜ் மிடில் டேர்ம் நமக்கு வேணும் ஸோ மிடில் டேர்ம் எப்படி கண்டுபிடிக்கலான்னா ஃபஸ்ட் டேர்ம் ப்ளஸ் லாஸ்ட் டேர்ம் பை 2 மிடில் டேர்ம் கிடைக்கும் ஃபஸ்ட் டேர்ம் லாஸ்ட் டேர்ம் பை 2 பண்ணாலும் ஆவரேஜ் கிடைக்கும் ஸோ இதில் க்ளூ என்னென்னா இங்கே 3x பை 2 வரும் இல்லையா ஸோ இந்த மிடில் பர்சன் ஏஜ் வந்து மல்டிபிள்ஸ் ஆஃப் 3ல தான் இருக்கும் ஸோ அதை வச்சுட்டு யூ கேன் சீ த ஆன்சர் ரெண்டு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா எது டேலி ஆகுது டபுளாக இருக்குதான்னு பார்த்துக்கணும் ஸோ 12 இஸ் த ஆன்சர் ஓகே ஸோ மிடில் டேர்ம் வேணும்னா ஃபஸ்ட் டேர்மும் லாஸ்ட் டேர்மும் ஆட் பண்ணி பை 2 பண்ணாலே மிடில் டேர்ம் இல்லை ஆவரேஜ் அது கிடச்சிரும் ஸோ இது டபுளாக இருக்கிறதுனால மல்டிபிள்ஸ் ஆஃப் 3ஆ இருக்கும் ஆப்ஷன் சப்போஸ் த்ரைஸ் த ஏஜ் சொன்னாங்கன்னா எல்டஸ்ட்க்கும் யங்கெஸ்ட்டும் 1/3 இல்லை த்ரைஸ் ஆனால் இது மல்டிபிள்ஸ் ஆஃப் 4ஆக இருக்கும் எக்ஸ் ப்ளஸ் 3x பை 2 ஸோ 4x இருக்கும் ட்வைஸில் கூட இருக்கும் அது ஆப்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா பார்த்துட்டு யூ கேன் வர்க் அது டேலி ஆகணும்ல த்ரைஸாக வரணும் அது அதுதான் அது வந்து டபுளாக இருக்கணும் இப்போ 3 times வரணும் அது ஸோ மல்டிபிள்ஸ் ஆஃப் 4ஆக இருந்துச்சுன்னா 3 times வரும் And try the 16th question. ஸோ இந்த ஏஜஸ் க்வெஸ்சன் புரிஞ்சுதா புரியுதா இல்லையா ஃபைவ் மெம்பர்ஸ் இருக்காங்க
So middle child age keta avanga ena hint kudukranga each or 2 years difference la irukanga appo na or ap form agudhu so ap la irundadana middle term venona first term plus last term add panni by 2 panna kadaikum average ku adhe dhaan first term plus last term by 2 middle term average rendu me same a irukum ap la irukrappo so first term vandu x eduthukitta ivanga age vandu 2x irukum so add pannittu by 2 so 3x by 2 vandu middle term udaya age a irukum so answer vandu it should be a multiple of 3 options la check pannana 12 irukku ரெண்டு ஆப்ஷன் இருந்ததுன்னா எக்ஸ் எடுத்துக்கிட்டு ஸோ இங்கே வந்துட்டு எக்ஸ் வேல்யூ வந்து என்ன கிடைக்கும் 6 கிடைக்குது இல்லையா ஸோ இவங்க 6 இவங்க 12 8 12 14 16 8 வருதா ஸோ 8 10 ஸோ டபுளாக இருக்குது ஸோ 12 இது டபுளாக இருக்குது சப்போஸ் ரெண்டு ஆப்ஷன் இருந்ததுன்னா ஈக்குவேட் பண்ணிவிட்டு இது மாதிரி டபுளாக வருதான்னு பார்க்கணும் இல்லைனா இன்னொரு ஆப்ஷன் தான் இருக்கும் ஒரு இதுக்கே டபுளாக வந்துச்சுன்னா இன்னொரு ஆப்ஷன் டபுளாக வராது ஒரு ஒன்று தான் கரெக்ட் ஆன்சராக இருக்கும் சிக்ஸ்டீன்த் க்வெஸ்டன் ஸோ யூ ஹாவ் சம் குரூப் ஆஃப் பர்சன்ஸ் ஸோ அவங்க வந்து ஒரு அமௌண்ட்டை ஷேர் பண்ணுறாங்க ஸோ வாட் இஸ் தி அமௌண்ட் காட் பை த ஃபர்ஸ்ட் அண்ட் த லாஸ்ட் பர்சன் 66 ஸோ அமௌண்ட் காட் பை த ஃபர்ஸ்ட் அண்ட் த லாஸ்ட் பர்சன் இஸ் 66 அதுக்கப்புறம் வேற என்ன கொடுத்துருக்காங்க ஸோ செகண்டுக்கும் இங்கே எத்தனை பேர் இருக்காங்க தெரியாது செகண்ட் அண்ட் த லாஸ்ட் பட் ஒன் ஸோ அந்த அமௌண்ட் வந்துட்டு ப்ராடக்ட் வந்துட்டு 128 கொடுத்துருக்காங்க ஸோ வென் சீக்வன்ஸ் இஸ் இன் ஜிபி இப்போ ஏபியில் இருந்ததுன்னா 1 இது வந்து ஜியாமெட்ரிக் ப்ராக்ரெஷன் 1 × 3 × 3 × 3 9 ஜிபியில் இருக்கு இல்லையா ஸோ இந்த ரெண்டு ப்ராடக்ட் என்ன வரும் 81 இந்த ரெண்டு ப்ராடக்ட் என்ன வரும் 91 ஸோ செகண்ட் அண்ட் லாஸ்ட் பட் ஒன் ப்ராடக்ட் என்ன இருக்கோ அதே தான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் டேர்முக்கும் இருக்கும் ஓகே ஏபியில் வந்துட்டு ஆட் பண்ணால் சேமாக வரும் இப்போ மல்டிபிள்ஸ் எடுத்துட்டோன்னா ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் டேர்ம் என்ன வருதோ அதே தான் செகண்ட் அண்ட் லாஸ்ட் பட் ஒன் ஆட் பண்ணாலும் வரும் ஜிபியில் வந்து ப்ராடக்ட் சேமாக இருக்கும் ஸோ இங்கே வந்துட்டு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் டேர்ம் ஆட் பண்ணால் 66 ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் டேர்ம் மல்டிப்ளை பண்ணால் 128 ஓகே அவங்க லாஸ்ட்டு செகண்ட் அண்ட் லாஸ்ட் பட் ஒன் ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க 128 ஆனால் அது வந்துட்டு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் டைம் ப்ராடக்ட்டும் அதான் இருக்கும் ஜிபியில் இருக்கிறப்போ ஸோ இதை ஸ்ப்ளிட் பண்ணிட்டோன்னா ஸோ சூஸ் டூ நம்பர்ஸ் சம் வந்து 66 ப்ராடக்ட் வந்து 128 ஸோ இதை 2 எடுத்துட்டோன்னா ஸோ 2 × 64 128 வருது 2 + 64 வந்து 66 வருது ஸோ ஃபஸ்ட்டு பர்சன் வந்துட்டு 2னா லாஸ்ட் பர்சனுக்கு 64 கிடைக்குது ஸோ ஃபஸ்ட் பர்சன் 2 ருபீஸ் கிடைச்சா 64 வந்துட்டு 2/6 ஸோ ஜிபியில் இருக்கனால அது பவர்ஸில் வரும் அப்போது எத்தனை பேர் இருக்காங்க 6 மெம்பர்ஸ் இருக்காங்க புரியுதா ஸோ இதில் லிங்க் என்னன்னா ப்ராடக்ட் ஆஃப் செகண்ட் அண்ட் லாஸ்ட் பட் ஒன் இஸ் ஆல்சோ ஈக்குவல் டு ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் டேர்ம் ஓகே அந்த போஸ்டல் தான் காம்பினேஷன் ஆஃப் சீரீஸா ரெண்டு சீரீஸ் கம்பைன் பண்ணிட்டேன் பார்க்கலாம் க்வெஸ்சன் பேப்பர் இருக்கு பார்த்துட்டு சொல்கிறேன் ஸோ இந்த 16th க்வெஸ்சன் புரிஞ்சுதா ஒர்க்கிங் ஸோ இங்கே வந்துட்டு சம் 66 ப்ராடக்ட் ரெண்டு நம்பர் ப்ராடக்ட் 128 வரணும் இதை ஸ்ப்ளிட் பண்ணோன்னா 2 × 64 ஸோ ப்ராடக்ட்டும் 128 வருது ஆட் பண்ணாலும் 66 ஸோ ஃபஸ்ட்டு ஆளுக்கு 2 ருபீஸ் ஆனால் லாஸ்ட் ஆளுக்கு வந்து 64 ருபீஸ் இருக்குது ஸோ பவர்ஸ் ஆஃப் 2 2/6 இஸ் 64
So, மொத்தம் 6 members இருக்காங்க. So, 17th question. So, 17th question கூட ஒரு கதை மாதிரி that you can say. அதில் வெறும் லாஜிக் தான், ஒர்க்கிங் எல்லாம் இல்லை. So 17th question answer kadachuda. So, மொத்தம் 3 boxes. So, இதில் half அன 1.5 போயிட்டு ஒரு 0.5 எடுத்துக்கிறாங்க. So, 2 boxes போயிடுச்சு. இப்போ ரிமைனிங் ஒரு பாக்ஸ் இருக்கு. So, ரிமைனிங் பாக்ஸஸில் பாதி எடுத்துட்டு ஒரு 0.5 எடுத்துக்கிறாங்க. அப்போ டோட்டலாக 0. So, டோட்டல் 3 boxes. அந்த 5 சில்ட்ரனா 16th அந்த சம் ஆஃப் மணியா. ஸோ குரூப் ஆஃப் பர்சன்ஸ் இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க தெரியாது. ஒரு அமௌண்ட்டை ஷேர் பண்ணுறாங்க. அந்த அமௌண்ட்டில் வந்துட்டு ஃபஸ்ட் பர்சன் கிடைச்ச அமௌண்ட்டும் லாஸ்ட் பர்சன் அமௌண்ட்டும் ஆட் பண்ணால் 66. செகண்ட் பர்சனுக்கும் லாஸ்ட் பட் ஒன் ப்ராடக்ட் வந்து 128. ஸோ ஜிபியில் என்னென்னா டேர்ம்ஸ் வந்து விச் இஸ் ஈக்வி டிஸ்டன்ஸ் ஃப்ரம் த சென்டர், ப்ராடக்ட் வந்து சேமாக வரும் எப்போவுமே. ஃபஸ்ட் டேர்ம் லாஸ்ட் டேர்ம் என்ன ப்ராடக்ட்டோ அதே தான் செகண்ட் அண்ட் லாஸ்ட் பட் ஒன்னும் வரும். ஸோ அப்போ செகண்ட் லாஸ்ட் பட் ஒன் 128னா ஃபஸ்ட்டு லாஸ்ட் டேர்மாக 128 தான் வரும். ஸோ இப்போ ரெண்டு நம்பர்ஸ் சம் 66, ப்ராடக்ட் 128. ஸோ ப்ராடக்ட் 128னா இதை ஸ்ப்ளிட் பண்ணுறோம், 2 × 64 நமக்கு சாட்டிஸ்ஃபை ஆகுது. ஸோ ஃபர்ஸ்ட் பர்சனுக்கு 2 ரூபீஸ் என்ன, லாஸ்ட் பர்சனுக்கு 64. ஸோ இது பவர்ஸ் ஆஃப் 2ல இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு 2, அப்புறம் 2 ஸ்கொயர் 2 க்யூ. ஸோ மொத்தம் 6 மெம்பர்ஸ் இருக்காங்க. ஓகே, செவன்டீன்த் க்வெஸ்சனுக்கு ஆன்சர் 3, அது புரிஞ்சுதா? அண்ட் ஃபார் த ஏ எது 17th. ஸோ மொத்தம் 3 பாக்ஸஸ் இருந்ததுன்னா அதில் பாதி கொடுத்துட்றாங்க. ஸோ 3ல பாதி எவ்வளோ, 1 + 1/2. ஸோ எய்தர் ஃபுல் பாக்ஸ் இல்லைன்னா ஹாஃப் பாக்ஸ் கொடுப்போம். ஸோ 1.5 பாக்ஸ், இதில் பாதி 1.5 போயிட்டு ஒரு ஹாஃப் பாக்ஸ் கூட எடுத்துக்கிறாங்க. அப்போ 2 பாக்ஸஸ் போயிடுச்சு, இன்னும் 1 பாக்ஸ் தான் இருக்குது. இப்போ ரிமைனிங்கில் பாதி எடுத்துக்கிறாங்க. ஸோ 1ல பாதி வந்து ஹாஃபு, இன்னும் கூட ஒரு ஹாஃப் பாக்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஸோ டோட்டல் 3. இல்லை 1.5 எடுத்துகிட்டு ஒரு அடிஷ்னலாக ஒரு ஹாஃப் எடுத்துக்கிறாங்க. 1.5 எடுத்துகிட்டு அடிஷ்னலாக ஒரு ஹாஃபு, இன்னொரு பர்சன் வந்து இருக்கிறதுல ஹாஃப் எடுத்துட்டு அடிஷ்னலாக இன்னொரு ஹாஃப்.
அதுல ஹாஃப் இல்ல இப்போ இப்போ ফুল பாக்ஸஸ் இருக்கு இப்போ வந்துட்டு இதுல பாதி எடுத்துக்கறாங்க இதுல பாதி வந்து இதுவும் இதுவும் போயிடுச்சு அடிஷனலா ஒரு ஹாஃப் எடுத்துக்கறாங்க அப்ப ரெண்டு போயிடுச்சு இப்போ ரிமைனிங்ல பாதி எடுத்துட்டு அடிஷனலா இன்னொரு ஹாஃப் அப்ப மொத்தமா டாலி ஓகே So for the 18th question, so what is the number given? P? P, yeah? P, 54 Q. So in the P and Q, how many possible values edukalam? It is divisible by 36. So 36 divisibility, it should be divisible by 9 and 4. So epame relatively prima split panikkanum. ஓகே 2 and 18 அப்படி பார்க்கக்கூடாது ஸோ 9 and 4 காமன் ஃபேக்டர் இல்லை ஸோ டிவிசிபிள் பை போத் 9 and 4 பார்க்கணும் ஸோ 4 டிவிசிபிள்னா கண்டிஷன் என்ன லாஸ்ட் 2 நம்பர்ஸ் வந்துட்டு 4 டிவைட் ஆகணும் ஸோ இங்கே க்யூ என்ன இருந்தால் 4 டிவைட் ஆகும் 0 இருந்தால் டிவைட் ஆகும் 4 இருந்தால் டிவைட் ஆகும் 8 இருந்தால் டிவைட் ஆகும் இப்போ 4 போட்டேன்னா என்ன ஆகும் ரிப்பீட் ஆகும் இல்லையா ஒரு தடவை தான் யூஸ் பண்ணணும் கொடுத்துருக்காங்க அப்போ 4 வராது 0 or 8 மாத்திரம் வரும் ஸோ இங்கே வந்துட்டு 4 எடுத்தால் பி 9 வரும் ஸோ இது ஒரு காம்பினேஷன் இங்கே 8 கொடுத்தா இங்கே 1 வரும் ஏன்னா இது ஆல்ரெடி 9 இருக்குது சம் ஆஃப் நம்பர்ஸ் 9 வரணும் ஸோ ரெண்டு காம்பினேஷன் தான் வரும் புரியுதா ஸோ இந்த நம்பரில் பிக்யூக்கு என்ன வேல்யூ கொடுத்தா இட் இஸ் டிவிசிபிள் பை 36 செக் பண்ணணும் ஸோ 36 டிவிசிபிலிட்டி 9 and 4 ஃபஸ்ட்டு இங்கே பார்த்தோன்னா 5 + 4 9 வந்துடுச்சு ஸோ இதை விட்டுட்டு ஃபஸ்ட்டு 4 பார்க்கலாம் ஸோ 4 டிவிசிபிலிட்டி லாஸ்ட் 2 நம்பர்ஸ் டிவிசிபிள் பை 4 ஸோ 40 இருக்கலாம் இங்கே 4 இருக்கிறதுனால 40 இருக்கலாம் 44 இருக்கலாம் 48 இருக்கலாம் 44 இங்கே 4 போட முடியாது ஏன்னா ஆல்ரெடி 4 இருக்குது ஒரு தடவை தான் வரும் ஸோ ரிப்பீட் பண்ண முடியாது ஸோ 0 or 8 தான் 0 கொடுத்தா பீக்கு 9 இங்கே 8 கொடுத்தா பீக்கு 1 அப்போ தானே சம் 9 வரும் டிவிசிபிள் பை ஸோ ஒன்லி 2 காம்பினேஷன்ஸ் So any single digit number which is repeated even multiples of 3 la pannona so idu vandu idu or additional hint a vechukonga it is divisible by 7 so divisibility la kekpaanga divisible by 13 divisible by 37 divisible by 1001 so inda numbers nalla divide aagum adu even multiples of 3 irundadana ஆனால் 37 வந்து மல்டிபிள்ஸ் ஆஃப் 3 இருந்தாலும் டிவைட் ஆகும் ஈவன் மல்டிபிள்ஸ் ஆஃப் 3 டிவைட் ஆகும் இது வந்து ஒரு பேட்டர்னில் வரும் ஸோ இது புரிஞ்சுதா 20th question பண்ணலாமா 19th இதுதான் ஹிண்ட் எனி நம்பர் ரிப்பீட்டட் இன் ஈவன் மல்டிபிள்ஸ் ஆஃப் 3, 6, 12 அந்த மாதிரி ரிப்பீட் ஆச்சுன்னா இட் இஸ் டிவிசிபிள் பை ஆல் திஸ் நம்பர் 7, 13, 37, 1001 இதுக்கெல்லாம் வந்துட்டு டிவிசிபிள் தெரியும் ஆனால் இதுக்கு ஆன்சரே சொல்லிடலாம் நான் 3 and 3003 இதில் வந்து 111 ஆன்சர் இந்த 3 டிஜிட்ஸ் ஆன்சர் இல்லை இது 37 சொன்னால நம்பர் ஆஃப் டிஜிட்ஸ் ஆட் பண்ணால் 3 டிஜிட் நம்பர் ரிப்பீட்டட் ட்ரைஸ் ஆனால் டிவிசிபிள் பை 37 இதுக்கு ஆட் பண்ணால் 12 ஸோ 4, 4, 6, 4 இருந்துச்சுன்னா 12012 தான் ஆன்சராக இருக்கும் ஸோ இந்த 19th க்வெஸ்சனுக்கு இட் இஸ் டிவிசிபிள் பை 7 and 13 போத் த நம்பர்ஸ்
So for the 20th one, so sum of three consecutive squares, squares, three consecutive odd squares, okay. So now first number x eduthana adutha vandu x plus 2 square adutha number vandu x. So idella add pannite square panni add panna enna varudhu 2531 31. So idula vandu kadasiya add pandranga illaya first square pannittu appuram add pannom overall answer kandupidikkaradhukku idu work pannama final add pandranga three numbers adanal idu 3 ala divide pannidunga 3 ala divide panna enna varum 8 4 3 decimal ala vittiralam appuram square dhaan pannirukom idhukku approximate square root edutha enna varum 841 dhaan 29 so middle number kadachirum appo first number vandu 27 adutha vandu 31 add pannittu square panna root eduthittu divide pananum square pannittu add pannirukanga so onnona pinadiye polam add pannadanaala divide pannirrom அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்கொயர் பண்ணதுனால ஸ்கொயர் ரூட் எடுத்துறோம் இது ஓரல் மெத்தட் தான் இந்த மாதிரி பண்ணலாம் அதுவும் கான்சிகியூட்டிவ் நம்பர்ஸா இருக்கிறதுனால இந்த பேட்டர்ன்ல வரும் அது அப்ராக்ஸிமேட் ஸ்கொயர் ரூட் எடுத்து மிடில் நம்பர் கண்டுபிடிச்சிடலாம் அது வேணா கிராஸ் செக் பண்ணிக்கலாம் இப்போ வந்துட்டு 7 ஸ்கொயர் பண்ணா 9 வரும் இத ஸ்கொயர் பண்ணா 11 வரும் so one la mudiyudhu so maybe that mostly vandittu workout pannaamle pannaadhukku paaknom illa options la irundhu panna vechi paaknom pa idhula 27 e illa na idhula 27 e illa na none of this dhaan irukum 47 irundha none of this dhaan varum number 47 49 try panna venda ena adu vandu idha vida definitely jaasiya dhaan irukum இது புரியதா फ्रॉम द 21st क्वेश्चन இது புரியதா சோ ஒரு நம்பரை ரிவர்ஸ் பண்ணிட்டு ஆட் பண்ணா 99 வரணும் 99 தானே சோ சம் ஆஃப் 2 டிஜிட் நம்பர் ஃபார்ம் பை ரிவர்ஸ் பண்ணிடுங்க ஹவ் many such numbers exist சோ எத்தனை நம்பர் இருக்கு இப்போ 1 ல ஸ்டார்ட் ஆற நம்பர் எடுத்தோம்னா 18 ஆ திருப்பி போட்டா 99 வரும் சோ 2 ல ஸ்டார்ட் ஆச்சனா 72 and then 3 and 45 54 அப்புறம் 6 ல போட்டா அதான் இருக்குல 7 ல இருக்கு 8 ல இருக்கு 9 ல 90 இதுதானே இதுதானே சோ மொத்தம் எத்தனை 2 டிஜிட் நம்பர்ஸ் இருக்கு அதனுடைய ரிவர்ஸ் ஆட் பண்ணா 99 வர மாதிரி நான் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டேன் மொத்தம் நைன் டூ டிஜிட் நம்பர் தானே இது வராது நைன் ஒரு சிங்கிள் டிஜிட் 90-ஐ திருப்பி போட்டால் அது 9 ஆட் பண்ணால் 99 வரும் 9 அடுக்க முடியாது சிங்கிள் டிஜிட் அது ஸோ 1 2 3 4 5 6 7 8 9 ஆ 90-ஐ வந்து ரிவர்ஸ் பண்ணால் 09 வரும் ஆட் பண்ணால் 99 வருது ஆனால் நம்ம 9 எடுக்க முடியாது அது சிங்கிள் டிஜிட்ன்றது அது திருப்பி போட்டால் 90 வரும் ஆனால் இந்த நம்பரை நம்ம எடுக்க முடியாது ஆஹா 90 இருக்குல்ல ஒரு 90-ஐ ரிவர்ஸ் பண்ணுறப்போ ஆட் பண்ணால் 99 வருது எந்த டூ டிஜிட் நம்பரை ரிவர்ஸ் பண்ணி ஆட் பண்ணால் 99 வருது ஸோ இந்த டூ டிஜிட் நம்பரை ரிவர்ஸ் பண்ணி ஆட் பண்ணால் 99 வருது 9-ஐ ரிவர்ஸ் பண்ணி ஆட் பண்ணால் 99 வரும் ஆனால் 9 வந்து சிங்கிள் டிஜிட் அதனால் அதை எடுக்க முடியாது அதனால் 9 நம்பர்ஸ் இருக்குது இது புரியுதா ஸோ இது இல்லாமல் ஸோ இதுக்கு ஹெல்ப் பண்ணுது பட் அது இன்க்ளூடட் கிடையாது ஸோ 9 நம்பர்ஸ் ஆர் தேர்
You understood? 21st question. So for 22nd question, you are asked to find coefficient of x power. அது பவர், அது எக்ஸ் பவர் 49 இன் தட் சீரீஸ். இப்போ ரெண்டு டேர்ம் இருக்குது வச்சுக்கலாம், ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஏ. ஸோ பேட்டர்ன் வந்துட்டு இந்த மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் டேர்ம் சேம், செகண்ட் டேர்ம் தான் மாறு. இதை எக்ஸ்பேண்ட் பண்ணால் என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் இன்ட்டு ஏ ப்ளஸ் பி. இதை ஆட் பண்ணுறோம், ப்ளஸ் ஏபி வந்துடும். ஸோ ரெண்டு டேர்ம் இருந்ததுன்னா, ஸோ இங்கே வந்துட்டு ஃபஸ்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் வந்துடும், அடுத்து எக்ஸ் வரும். ஸோ இதனுடைய கோஎஃபிஷியன்ட்ஸ் வந்து இந்த சம் ஆஃப் தி நம்பர்ஸ். நமக்கு இங்கே இருக்கிறது வந்து என்ன இருக்குது? எக்ஸ் பவர் எக்ஸ் மைனஸ் ஒன்னா, மைனஸ் ஒன் இன்ட்டு எக்ஸ் மைனஸ் த்ரீ இன்ட்டு எக்ஸ். ஸோ ஆட் நம்பர்ஸ் இருக்குது, ஹண்ட்ரட் டேர்ம்ஸ் இல்லைனா அப்போ இங்கே எத்தனை டேர்ம்ஸ் இருக்கும்? 50 டேர்ம்ஸ் தான் இருக்கும். ஸோ இதை ஃபுல்லாக மல்டிப்ளை பண்ணோன்னா எக்ஸ் பவர் 50 வந்துடும். இங்கே எத்தனை டேர்ம்ஸோ அது வந்து நெக்ஸ்ட் வந்து இதுக்கு கம்மி வரும். ஸோ நெக்ஸ்ட் டேர்ம் வந்துட்டு என்ன வரும்னா எக்ஸ் பவர் 49 வரும். இந்த எக்ஸ்பேன்ஷனில் இதெல்லாம் மல்டிப்ளை பண்ணோன்னா ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்துட்டு எக்ஸ் பவர் 50 வந்துடும், நெக்ஸ்ட் வந்து ஒன்று கம்மி வரும். ஸோ இங்கே எல்லாமே மைனஸ், அதனால் மைனஸ் ஆடிங் ஆல் திஸ். ஓகே, ஸோ இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணுறோம்ல. இப்போ மூணு டேர்ம்ஸ் இருந்ததுன்னா எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி ஆட். ஸோ இந்த நம்பர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணும். ஸோ இந்த நம்பர்ஸ் வந்து ஆட் நம்பர் சமேஷன் நமக்கு தெரியும். ஸோ ஒன் ப்ளஸ் த்ரீ ப்ளஸ் ஃபைவ் அப் டு என் சமேஷன் என்ன? என் ப்ளஸ் ஒன் பை டூ த ஹோல் ஸ்கொயர். ஆட் நம்பர்ஸ்க்கு நேச்சுரல் நம்பர்ஸ் தான் என் இன்ட்டு என் ப்ளஸ் ஒன். ஸோ இங்கே வந்துட்டு அப் டு 99 இருக்குது. 99 டேர்ம்ஸ் கிடையாது. 99 டேர்ம்ஸ்னால் 99 ஸ்கொயர் தான், 9801 வந்துடும். ஸோ இங்கே வந்துட்டு அப் டு 99 அண்ணா, 99 ப்ளஸ் 1 பை டூ த ஹோல் ஸ்கொயர். ஸோ 100 பை டூ 50 ஸ்கொயர். ஸோ இங்கே ஒரு மைனஸ் இருக்கு. ஸோ அதான் இது புரிஞ்சுதா? ஸோ எக்ஸ் பவர் 49 உடைய கோஎஃபிஷியன்ட் வேணும்னா இந்த எக்ஸ்பேன்ஷனில் இந்த செகண்ட் டேர்ம் தான் எக்ஸ் பவர் 49 உடைய கோஎஃபிஷியன்ஸ் இருக்கும். ஸோ இந்த சம் ஆஃப் ஆல் தி நம்பர்ஸ் தான் கோஎஃபிஷியன்ட் வரும். ஸோ இந்த மைனஸ் காமனாக எடுத்துட்டு ஆட் ஆல் திஸ் டேர்ம்ஸ். ஸோ அப் டு என் வந்துட்டு ஃபார்முலா இது. ஸோ மைனஸ் 2500. புரியுதா? புரிஞ்சுதா? n ஆட் நம்பர்ஸ் ஆனால் என் ஸ்கொயர். இப்போ ஒன் ப்ளஸ் த்ரீ ப்ளஸ் ஃபைவ் எவ்வளோ ஆட் நம்பர்ஸ் இருக்குது? த்ரீ ஆட் நம்பர்ஸ். அப்போ ஃபார்முலா வந்துட்டு த்ரீ ஸ்கொயர் நைன். இப்போ அப் டு ஃபைவ் அண்ணா, ஃபைவ் ப்ளஸ் ஒன் பை டூ த ஹோல் அப் டு 99. 99 டேர்ம்ஸ் கிடையாது. ஸோ சிக்ஸ் பை டூ த்ரீ ஸ்கொயர் நைன். என் டேர்ம்ஸ் ஆனால் ஸ்கொயர், அப் டு என்னன்னா என் ப்ளஸ் ஒன் பை டூ ஹோல் ஸ்கொயர். ஸோ இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஆனால் சேமாக இருக்கும். நம்பர் ஆஃப் டேர்ம்ஸும் அப் டு என்ன இது? இங்கேயும் நைன், இங்கேயும் நைன். ஸோ 22nd க்வெஸ்சனுக்கு வந்துட்டு ப்ராடக்ட் ஆஃப் ஃபைவ் கான்சிக்யூட்டிவ் நம்பர்ஸ் இஸ் ஆல்வேஸ் டிவிசிபிள் பை 120. ஃபோர் கான்சிக்யூட்டிவ் நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா இட் இஸ் ஆல்வேஸ் டிவிசிபிள் பை 24. 3 consecutive numbers always divisible by 6. 2 consecutive number always divisible by 2. இது ஒரு டேட்டா மாதிரி ஞாபகம். ஸோ 5 consecutive numbers இருந்ததுன்னா அது எப்போவுமே 120 டிவைட் ஆகிடும். ஸோ ரெண்டு நம்பருக்கு 2 டிவைட் ஆகும். 3 நம்பர் இருந்ததுன்னா 6 டிவைட் ஆகும். 4 நம்பர் என்ன 24, 5 நம்பர் என்ன 120. ஏன்னா இதில் ஒரு ஈவன் நம்பர் வந்துடும், இதில் ஒரு மல்டிபிள் ஆஃப் த்ரீயும் வரும், ஈவன் நம்பரும் இருக்கும். ஸோ 6 அந்த மாதிரி. ஃபேக்டோரியல்ஸ் கான்செப்டில் வரும்.
1. And for the 24th question, so what is difference of the 2-digit number given? 3. 2 digits. Epo xy oru 2-digit number ana difference vandha enna kuduthirukanga 3. Apro reverse number is how much more than the original number? Adhula evlo kuduthirukanga 27. So, எப்பவுமே இந்த மாதிரி ரிவர்ஸ்ட் நம்பர்ஸ் எல்லாம் வந்ததுன்னா அது மல்டிபிள்ஸ் ஆஃப் த்ரீயாக தான் இருக்கும். அது தெரியுமா, அது பண்ணவா? சரி, இப்போ எக்ஸ் ஒய் ஒரு 2-digit நம்பர்னா ஒரிஜினல் நம்பர் இஸ் 10x ப்ளஸ் ஒய். எக்ஸ் ஒய்யை வந்து எக்ஸ் மைனஸ் ஒய் பண்ணக்கூடாது. ஸோ ஒரிஜினல் நம்பர் இஸ் 10x ப்ளஸ் ஒய். ஸோ ரிவர்ஸ் நம்பர் வில் பி 10y ப்ளஸ் 6. ஸோ இதுலேருந்து இதை நம்ம மைனஸ் பண்ணுறப்போ யூல் ஹாவ் 9x மைனஸ் 9y. ஸோ இது பெருசு அது பெருசுன்னா 9y மைனஸ் 9x வரும், இல்லைனா 9x மைனஸ் 9y வரும். ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் வந்து என்ன வரும்? 27. ஸோ ஆல்வேஸ் இந்த ஒரிஜினல் நம்பரும் ரிவர்ஸ் நம்பர் டிஃப்ரென்ஸ் வந்து இட் பி டிவிசபிள் பை 9. ஸோ இதை பண்ணோன்னா என்ன வருது? ஸோ இதுவும் மைனஸ் தான், இதுவும் மைனஸ் தான், ஒர்க் அவுட் பண்ண முடியாது. ஒரு டிஃப்ரென்ஸ் கொடுத்தா, இதில் டிஃப்ரென்ஸ் கொடுத்தா இதில் சம் கொடுத்துருக்கணும், அப்போ தான் பண்ண முடியும். இது நமக்கு எப்போவுமே ஒரிஜினல் நம்பர் இது ரிவர்ஸ் நம்பர் டிஃப்ரென்ஸில் கொடுப்பாங்க, இன்னொரு நம்பர் சம்மில் இருந்தால் தான் ஒர்க் அவுட் பண்ண முடியும். ஓகே, ஸோ ரெண்டுமே மைனஸ் என்ன, இப்போ ரெண்டுமே சேம் வேல்யூ பண்ண முடியாது. இங்கே வந்து நமக்கு எக்ஸ் மைனஸ் ஒய் 3, இதில் டிஃப்ரென்ஸ் இந்த நம்பர்ஸ் வந்து 4 or 5 கொடுத்தா டேட்டாவே தப்பு இல்லையா? ஸோ டிஃப்ரென்ஸ் இங்கே 3, டிஃப்ரென்ஸ் 5 ஆனால் நம்பர் ஃபார்ம் பண்ண முடியாது. புரியுதா? ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன, இன்னொரு சம் கொடுத்துருக்கணும், ஒன்லி தென் யூ கேன் ஃபைண்ட். So cannot be determined will be the answer. இது புரியுதா? ஸோ ரெண்டு டேட்டாவும் சேமாக இருக்குது, ஒன்று டிஃப்ரென்ஸ் ஆனால் இன்னொன்று சம்மில் கொடுத்துருக்கணும், இல்லைன்னா வேறு ஏதாவது கொடுத்துருக்கணும். ட்வைஸ் த நம்பர் இஸ் மைனஸ்ன்னு சொல்லிட்டு. So for the 25th question we'll back up. So 25th question la vandu, so in the 4 vandu ethana thadava repeat a irukana 999 times in the 4 repeat a irukku. So in the number divisible by ana first vandu divisor la irukra single element should divide 4. So inga vandu 1 2 4 edhu irundhalum adu vandu 4 a divide pannum. So நமக்கு ஆப்ஷன்ஸில் வந்துட்டு என்னென்ன இருக்குது? 22 44 2 4 2s. ஸோ இதில் எல்லா டிஜிட்ஸுமே 4 டிவைட் பண்ணும். அதுக்கப்புறம் இன்னொரு கண்டிஷன் என்னென்னா, இதில் நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் இருக்கு இல்லையா, இந்த நம்பர் ஆஃப் டேர்ம்ஸும் இந்த டிவைஸரில் இருக்கிற நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் வந்து டிவிசிபிளாக இருக்கணும். ஸோ இதில் 999 4s இருக்குது. ஸோ இது மாத்திரம் தான் டிவைட் பண்ணும். இதில் வந்துட்டு 3 2s இருக்குது. ஓகே, இதனுடைய மல்டிபிள்ஸாக இருந்தால் தான் அதை டிவைட் பண்ணும். ஸோ திஸ் இஸ் த ஆப்ஷன். இதில் 3 2s இருக்கிறதுனால இது வந்து டிவைட் பண்ணும். அந்த 999 4s வந்து 3 தான் டிவைட் பண்ணும், 3 2s தான், அதனால் அதான் ஆன்சர்.
okay. And last question ku you can guess and the options ah vechite work out panna. Five children okanda rendu bench remain agudhu. Four children okanda 10 students are left. So number of students and benches venum. So first option la vandu 40 and 10 iruka. So ipo if 5 students sit in a bench ah. So 5 students oru bench la okanda ipo ethana bench irukku 8. Adra 2 benches remain ah. So 8 plus 2 vandu 10 vandiruchu. Okay. இப்போ வந்துட்டு ஒரு பெஞ்சில் நாலு பேர் உட்காந்தா ஸோ இதை வந்து நான் ஃபோரில் டிவைட் பண்ணேன்னா நமக்கு வந்துட்டு பெஞ்சர்ஸ் தான் ரிமைன் ஆகுது ஸ்டூடெண்ட்ஸ் வரல ஸோ இந்த ஆப்ஷன் இருக்காது ஸோ இந்த கிராஸ் செக் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷன்ஸில் யூ கேன் ஒர்க் அவுட் ஸோ 90 and 20 ஸோ இதில் 5 யூ கெட் 18 ஸோ 2 பெஞ்சஸ் லெஃப்ட் அவுட்னா 20 பெஞ்சஸ் வந்துடுச்சு ஸோ ஒரு பெஞ்சில் நாலு பேர் உட்காந்தாங்கன்னா ஸோ 20 into 4 அப்போ 80 வரும் ஸோ 80 சில்ட்ரன் தான் அக்காமடேட் பண்ண முடியும் மீதி 10 சில்ட்ரன் வந்து ரிமைன் ஆகுது ஸோ திஸ் வில் பி த ஆப்ஷன் 90 20 இஸ் த ஆப்ஷன் ஓகே ஸோ இங்கே 10 into 4 போட்டால் 40 வந்துடும் ரிமைன் ஆகலை இதில் தான் ரிமைன் ஆகலை